அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தேங்காய் பால் புலாவ் தான். இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். ஒரு குக்கரில் வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஆட் பண்ணியிருக்கேன். 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 3 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே குட்டி தக்காளியாக 2 தக்காளி எடுத்துருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மூணு 4 பச்சை மிளகா. இந்த புலாவுக்கு நமக்கு தேவையான காரமே பச்சை மிளகா மட்டும்தான். ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு 1.25 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, தேவையான ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு 3மே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. தேவையான அளவு சால்ட், இந்த புலாவுக்கு தேவையான அளவு சால்ட்டையும் போட்டுக்கோங்க. இதிலையே கொஞ்சம் ஊற வச்ச கொண்டக்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச் ஆனது, பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது, நமக்குமே ரொம்ப நல்லது தான் இது. இது நல்லா கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் மூடி போட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா 2மே ஒரு கைப்பிடி எடுத்து, 2ம் சேர்த்தே ஒரு கைப்பிடி எடுத்து இதில் போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 50 கிராம் தயிரும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா சாஃப்டாக சாப்பாடு கிடைக்கிறதுக்காண்டி தான் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிட்டு நான் வந்து இன்றைக்கி 1 கப் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். 1 கப் அரிசிக்கு நான் 1.25 கப் அரிசிக்கு 2.25 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் கரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வந்த உடனேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி கரெக்டாக ஒரு விசில் வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் தம் போட்டுருங்க. தம் போட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான புலாவ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே சாப்பாடு நல்லா வெந்து உதிரியாக வந்திருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம கொண்டக்கடலை, காய்கறி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சத்தான சாப்பாடும் கூட. பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். காரமும் இருக்காமல் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.